Welcome to Blue Eye Vlogs, and I'm Blue Eye. So இன்னைக்கு வந்து we are gonna go kayaking. So it's day 2 of the trip. So போய் kayaking முடிச்சிட்டு அதுக்கு lunch சாப்பிட்டு அதுக்கு we head back home. That's the plan. So mode to kayak mode. Okay, we are going for kayaking. So, weather செமையா இருக்கு. Hi. அதனால வெயில் அவ்வளோ இல்லை, கிளியராக தான் இருக்குது. kayak எடுத்து வந்தால் கஷ்டம் சொல்லிட்டு எங்கேயோ போயிருக்கான் பையன், பார்ப்போம். ரமேஷ் நரேஷ் இவங்க 2 பேர் தான் போயிருக்காங்க எடுத்து வரதுக்கு. பாடி அடிச்சுரேஷ் அடியா பாடி ஓகே. ஸோ நேற்று வந்து நம்ம நைட் போய் நண்டு பிடிச்சோம். நண்டு பிடிச்சது எங்கன்னா இந்த கடற்கரையில் தான் நாங்கள் சேர்ந்து நேற்று ஃபுல்லாக நண்டு பிடிச்சோம். அப்படியே உள்ளே இறங்கி போனோம். அண்ட் இட் இஸ் குட் பிளேஸ். நிறைய கேட்சுன்றதை அடித்தோம், பிடிக்க கூட இல்லை, அடித்தோம். இன்ஃபேக்ட் அதில் மிஸ்டர் பாலா தான் அது சீரியஸாக வேட்டையெல்லாம் பண்ணார். அப்படியே வயலன்ஸ் லெவலில் இறங்கி தொட்டி மான் வேட்டையாடுற மாதிரி இறங்கி ஆச்சு இருந்தார்.
பயமாக இருக்குது. ஸோ அதனால் பாலா ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துருக்காரு. பாலா, வாஸ் எக்ஸ்பீரியன்ஸ்? ஓகே, ஐ திங்க் இட்ஸ் கோனா பி ரியலி ஃபன். இங்கே ஒரு ஆழம் கிடையாது, பார்க்கறது தான் ரொம்ப இதுவாக இருக்குது. பட் இடுப்போல தண்ணி தான், ஸோ இட்ஸ் நாட் அ ப்ராப்ளம். கோயிங் டு பி ஃபன். பாருங்களேன், இறங்கி தான் நிற்கிறது. சவுத்து போட வச்சு தண்ணியாக இருக்குது. போகும்போது எப்படியே தண்ணி
ஒருத்தரத்துக்கு போகிறதுக்கே கால் வலிக்குதுங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ரவுண்ட் அடிச்சிட்டாரு. ஒருத்தர் ஒரு ரவுண்ட் கூட்டு போகிறாரு. நாங்கள் சும்மா தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் தான் ஃபுல்லாக த்ரோ பண்ணுறாரு. ஆக்சுவலி பண்ணலாம் இருக்கு.
டிராக்டர் vlogging, டிராக்டர்ல போல இப்போ டிராக்டர் எக்ஸ்பீரியன்ஸ். வாவ். டிராக்டரில் போனதே இல்லை தான் ஃபஸ்ட் டைமு. செமையாக இருக்குது. என்னடா அது பெருசாக விட்டுதே பாரு டயரு. எங்கே இறங்கிருக்கீங்களா? பாலா அப்படியே ரைட்டுக்கா போய் அது லெஃப்ட்டுக்கா பார்த்து. ஓகே